කොහෙද? ගිහිල්ලාලු. කොහෙද? කොහෙද? දැන්? ආ යන්න. ආ. මේ වයිකේ පොට කයි කරලා දෙනවා. ये तो ट्रांसपोर्ट करे යන්න. දැන් රාණි ඉඳි වෙන බයික් එක. හරිය. රොසල එනවද? ඩයල කවර ගියද? මේ බස් කොහොම? नहीं सर मेडिकल சேப்பு பெட்டி எடுக்கறாங்க சேப்புக்கு என்னன்னா गया और शेप पे कोना है तो पाउला काय का त्याला प्लास्टिक කරගෙන ඒක ඉස්සරහට ගමු ඒක ඉස්සරහට අරගෙන මේ බෙල් තියෙන වෙතවට ක්ලියර් කරගන්න. මම ඔයසි වටවල ඉස්සරහට එව්වා. එයාත් එක්ක කතා කරගෙන මොකටද ඩිටේල් එක හරි කරලා බලමු. මේක අයින්ම කරලා දාමු. බටර් ලයින් එකෙන් එච්චරයිද? මේ बटर लाइन एक एचर है मैं ये तो बुआ यार पहला ओ कट वेगला कड़ल वेगला मेगा में बटर लाइन यार ऐसे ना මේගලට ගිහලා දෙන්න මේක.
කොහෙද? ගිහිල්ලාලු. කොහෙද? කොහෙද? දැන් අපි ට්‍රාන්ස්පෝර්ට් කරේ යන්න. දැන් රාණි ඉන්දිකේ වෙන බයික් එක. Tosala enawada? Dahil cover gel. Ini bas ko ma? Ini seri lah. Ini mudik. Save petti edukiranga. Save ku. Innana dia. Shape එක උනා ඒක පවුලක්. ටැංක් එකක් දැනට ලෑස්ති කරගෙන ඒක ඉස්සරහට ගමු. ඒක ඉස්සරහට අරගෙන මේ ඔය බෙල් තියෙනවා එතකොට ක්ලියර් කරගන්න. හා? මම ඔයසි වටවල ඉස්සරහට එව්වා. එයාත් එක්ක කතා කරගෙන බට ලයින් එකෙන් එච්චරයිද? මේ තියෙන්න පුළුවන්. කඩලා මේ කියලා කඩලා යනවා. මේ කියලා මේ ගානට කඩලා යනවා. ඒ අර තව මිනිස්සු ඉස්සෙන. දියගලට කියලා දෙන්න මේක.
நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக தற்பொழுது மூன்றாவது நாளாகவும் இந்த வீதி மூடப்பட்டு கிடக்கிறது. அதாவது ஹட்டன் கொழும்பு பிரதான வீதியின் மண் சரிவு அபாயத்தின் காரணமாக 3 நாட்களாக இந்த வீதி மூடப்பட்டு காணப்பட்ட நிலையிலே இன்றைய தினம் ஹட்டன் கொழும்பு பிரதான வீதியிலே 2 இடங்களிலே மண் சரிவு ஏற்பட்டிருந்தது. இதனால் ஹட்டன் கொழும்பு மற்றும் ஹட்டன் கண்டி பிரதான வீதியின் போக்குவரத்து முழுமையாக பாதிக்கப்பட்டிருந்தது. இதனால் பிரதேச மக்களுக்கு பயணிக்க முடியாத ஒரு சூழ்நிலை காணப்பட்டிருந்த நிலையிலே நேற்றைய தினம் ஹட்டன் கொழும்பு பிரதான வீதியின் செனன் பகுதியில் காணப்பட்ட மண்மேடு அகற்றப்பட்டது. அந்த வகையில் இன்றைய தினம் ரொசல்ல பகுதியில் உள்ள மண்மேடு தற்பொழுது ஹட்டன் டிகோயா நகரசபை, வீதி அபிவிருத்தி அதிகார சபை, இராணுவத்தினர் ஆகியோர் இணைந்து இன்றைய தினம் இந்த மண்மேட்டை அகற்றும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இன்றைய தினம் சரியாக 2 மணிக்கு பிறகு சிறிய ரக வாகனங்கள் இந்த வீதியூடாக பயணிக்க முடியும் என அறிவிக்கப்படுவதோடு நாளைய தினம் இன்றைய தினத்துக்கான நிலைமையை பார்த்து கொண்டு நாளைய தினம் இந்த வீதிக்கான போக்குவரத்து முழுமையாக முன்னெடுக்கப்படும் என சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். வசந்தம் டிவி செய்திகளுக்காக ஹட்டனிலிருந்து எஸ். சதீஷ்குமார்.